ஃபுல் மீலுக்கு தேவையான எல்லாமே இதில் இருக்குங்க. ஒரு நாளைக்கு ஒரு பருப்புன்ற விதத்தில் துவரம்பருப்பு இருக்குது, ஒரு காயின்ற விதத்தில் பாலக்கீரை இருக்குது, கார்பு சேர்த்திக்கணும், அதுக்கான ரைஸும் இதில் இருக்குது. நம்ம உடம்பை சீர்படுத்த தேவைப்படக்கூடிய சீரகம், மிளகு, பூண்டு இந்த மூணையும் இந்த ரைஸில் சேர்த்திருக்கோங்க. ஸோ இந்த ரைஸ் ரொம்பவுமே ஹெல்த்தியானது. ஸோ இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செஷனில் தெரியப்படுத்துங்க. பை தி வே, do not forget to subscribe, like and share வித்யா வீடு. பாய்.